Hey guys, welcome and welcome back to another video of Keep Going. This is Benny and welcome back to the August Journey. In case you channel channel August Journey in series which means August 31 days mein 31 different types of videos varum. And in case you channel subscribe pannalana marakama subscribe pannunga kudu pakkathula irukka bell icon click panni all kuduthirunga appadina na post panna next videos la irundhu ungalku notifications varum neenga nama channel la vara indha videos miss panna mattinga. So இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா in case fever cough cold இதுல எதுனா ஒன்னு உங்களுக்கு இருக்கு இல்ல இருந்துச்சு இல்ல கண்டிப்பா ஃபியூச்சர்லயும் வர வாய்ப்பு இருக்கு. சோ இந்த டைம்ல நார்மலா நம்ம பண்ற 3 மிஸ்டேக்ஸ் தான் இந்த வீடியோல ஷேர் பண்ண போறேன். சோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்க வந்து அதை ரிப்பீட் பண்ணாம இருப்பீங்க. சோ without any wait, let's get into the video. பெங்களூர் கிளைமேட்டுக்கு இப்ப நிறைய பேருக்கு ஃபீவர் காஃப் கோல்ட் எல்லாம் வருது. எனக்கே வந்து லாஸ்ட் வீக் இருந்துச்சு. சோ இன்கேஸ் வந்து உங்களுக்கு இந்த ஃபீவர் காஃப் கோல்ட் ரீசெண்டா இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு அனலைஸ் பண்ணுங்க. அண்ட் அப்படி பண்ணிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து இதை ரிப்பீட் பண்ணாதீங்க. சோ அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றேன். த ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்டான மிஸ்டேக் நம்ம பண்றது ஓவரா சாப்பிடுறது. நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் நிறைய சாப்பிடுவோம். சோ இது வந்து எல்லாருமே பண்றது இல்லை. பிகாஸ் நார்மலாவே நமக்கு வந்து சாப்பாடு பிடிக்காமலே போயிடும். சோ இன்கேஸ் நீங்க நிறைய சாப்பிடுற பர்சனா இருந்தீங்கன்னா சாப்பிடாதீங்க. பிகாஸ் என்ன ஆகுதுன்னா நீங்க நிறைய சாப்பிடும்போது உங்க பாடியில இருக்க முக்காவாசி எனர்ஜியுமே அந்த ஃபுட் டைஜஸ்ட் பண்றதுலயே வந்து ஸ்பெண்ட் ஆகுறதுனால அது வந்து ஹீலிங் ப்ராசஸ். நீங்க வந்து உடம்பு சரி ஆகுறதுக்கு அந்த எனர்ஜி ஸ்பெண்ட் ஆகுறது கிடையாது. சோ நீங்க வந்து ரொம்ப லைட்டான ஃபுட் லைக் சாப்பிடவே கூடாதுன்னு கிடையாது. லைட்டான ஃபுட் எடுத்துக்கோங்க. லைக் வந்து சூப் லிக்விடா எடுக்க ட்ரை பண்ணுங்க. சோ வந்து உங்க பாடிக்கு வந்து டைஜஷன்ல நிறைய ஒர்க் இருக்காது. லைக் அதுல வந்து எனர்ஜி ஸ்பெண்ட் ஆகாம ஹீல் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். செகண்ட் வந்து ஒர்க் பண்ண கண்டினியூ பண்றது. உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்துச்சுன்னா நீங்க ஒர்க் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா திரும்ப வந்து என்ன சொல்றது எனர்ஜி அகைன் ஸ்பெண்ட் ஆகுது. சோ நீங்க வந்து ஹீல் பண்ற டைம் வந்து டிலே ஆகும். சோ என்ன பண்ணுங்கன்னா கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுங்க. லைக் வந்து ஆபீஸ்க்கு மட்டும் லீவ் போடுறது கிடையாது. நம்ம சென்ஸ் ஆர்கன் எல்லாத்துக்குமே ரெஸ்ட் கொடுக்கணும். லைக் வந்து நான் என்ன சொல்றேன்னா ஆபீஸ்க்கு லீவ் போட்டு அப்படியே போன் ஓடிட்டு இருக்கிறது இல்ல மூவி பாக்குறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம மொத்த பாடியில் இருக்க எல்லா சென்ஸ் ஆர்கன்ஸுக்குமே கம்ப்ளீட் ரெஸ்ட் கொடுங்க. சோ இது பிராக்டிக்கலா எப்பவுமே பாசிபிளா அப்படின்னா மேபி இருக்காம இருக்கலாம். பிகாஸ் நீங்க உங்க லைஃப் ஸ்டைல் டிஃபரெண்டா இருக்கலாம். பட் இப்படி பண்றதுனால உங்களுக்கு வந்து குயிக் நேச்சுரல் ரிகவரி ஆகும். சோ அதுக்காக தான் வந்து இது ஒரு இம்பார்ட்டன்டான மிஸ்டேக். சோ நெக்ஸ்ட் டைம் நீங்க உங்களால ரெஸ்ட் எடுக்க முடிஞ்சா கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுங்க. சோ இட் வில் ஹெல்ப் யூ ஹீல் குவிக்லி. தேர்ட் வந்து ரொம்ப ரொம்ப காமனான ஒரு மிஸ்டேக் என்னன்னா உடனே மெடிசன் சாப்பிடுறது. லைக் என்ன திடீர்னு உடம்பு சரியில்லை உடனே ஓகே அதுக்கு ஒரு மெடிசன் எடுக்கிறது. அப்படி பண்ணாதீங்க. பிகாஸ் நம்ம பாடிக்கே வந்து நேச்சுரலா ஹீல் பண்ற ஒரு எபிலிட்டி கிடைக்குது. சோ நீங்க வந்து மெடிசன்ஸ் எடுக்கிறதுனால அது உங்க ரூட் காஸ வந்து கியூர் பண்ணாது. உங்க சிம்டம்ஸ் தான் வந்து கம்மி பண்ணும். சோ நீங்க வந்து பாடிக்கு அந்த சான்ஸ கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்க ரூட் காஸ கிளியர் பண்ணிடும். சோ கொஞ்சம் டைம் கொடுங்க அண்ட் நேச்சுரலா ஹெல்தியா நீங்க ஹீல் ஆகிடுவீங்க. சோ இதுதான் வந்து பேசிக்கா நம்ம பண்ற தப்பு. சோ இதை ரிப்பீட் பண்ணாதீங்க அண்ட் ஸ்டே ஹெல்தி ஸ்டே ஹாப்பி. நாளைக்கு உங்களுக்கு இன்னொரு வீடியோல பாக்குறேன். Until then, bye from Benny. Spread love, spread smiles, keep going. Bye.